Good morning students. In the video நம்ம பார்க்க போகிறது Strength of Materials 1 CE8301 ஓட second unit Transfer of Loads and Stresses in Beams. So இந்த யூனிட்ல types of loads and the types of beams இருக்கும். So different kind of load அந்த beamல apply ஆகும்போது அதுக்கான shear force and bending moment find out பண்ணி அதுக்கான shear force diagram and bending moment diagram draw பண்ணுவோம். அதுதான் இந்த சாப்டரோட மெயின் திங். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற சாப்டர். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு முன்னாடி shear force bending momentனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் டெஃபினேஷன்ஸை. அதுக்கு முன்னாடி பீம் இஸ் த என்ன டைப் ஆஃப் லோடட் மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக நம்ம பார்த்துலாம். ஸோ beams are structural elements that resist loads applied laterally to their axis. So laterally it loaded axisனா இந்த transverse load இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் பீம் ரன்னிங் ஹரிசாண்டல் மெம்பர் இல்லையா பீம். அப்போ ரன்னிங்கில் பீம் லென்த்தில் எப்படியே போயிட்டுருக்கும். ஸோ இதில் லோடு எப்படி இருக்கும் அப்படின்னு சப்ஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா ட்ரான்ஸ்வர்ஸில் இதுதான் ட்ரான்ஸ்வர்ஸ் போர்ஷன், இதுதான் ஆக்சியலி அதோட ஆக்சியல் போர்ஷன். ஸோ மேஜர் ஆக்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா அதுதான். ஸோ இதை வந்து ட்ரான்ஸ்வர்ஸ் போர்ஷன், ட்ரான்ஸ்வர்ஸ் போர்ஷனில் தான் பீம் வந்து பீமில் ஃபோர்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது. ஸோ இந்த டைப் ஆஃப் பீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the two ends are simply supported by the beam. ஸோ ரெண்டு எண்ட்லேயும் சப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ beam is simply rested in the two end support. That is called as the simply supported beam. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டைப்ஸ் ஆஃப் பீம்ஸை நம்ம பார்ப்போம். போட்டிருந்தா இந்த எண்டு வந்து ஃபிக்ஸ்ட் எண்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த எண்டு வந்து ஃப்ரீ எண்ட். ஸோ அப்போ ஒரு பீமில் வந்து ஒன் எண்ட் ஃபிக்ஸ்ட் அனதர் எண்ட் இஸ் ஃப்ரீ, இட் இஸ் கால்ட் அஸ் த cantilever beam. ஸோ அண்ட் the next one is the running beam is simply resting on the two end supports. ரைட், இதுக்கு பேர் சிம்பிளி சப்போர்ட்டட் பீம். ஸோ அண்ட் தென் டூ எண்ட்ஸ் ஆர் ஃபிக்ஸ்டு. இந்த ஃபிக்ஸ்டு கண்டிஷனுக்கு இந்த மாதிரி தானே ட்ரா பண்ணோம். அப்போ அது ரெண்டு எண்டுமே ஃபிக்ஸ்டில் இருக்குது. ஸோ இட் இஸ் கால்ட் அஸ் த ஃபிக்ஸ்டு பீம். On more than two support is called as the continuous beam. 1, 2 and 3 இருக்கு இல்லையா, 2 or more than supports. Next one is the beam end வந்து எப்படி இருக்குன்னா ஓவர் ஹேங்கிங்காக இருக்கும். இந்த எந்த ஒரு சப்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணாமல் இருக்கும். சரி, அந்த ஓவர் ஹேங்கிங்ன்ற end of the span is overhanging. It is called as the overhanging beam. So அதோட சிம்பிள் எப்படி ப்ரொவைட் பண்ணுறோன்னா, எப்படி நம்ம ட்ரா பண்ணுறோன்னா, ஸோ இதுதான் அந்த ட்ரா பண்ணுறோம். ஸோ ஆரோ மார்க் வந்து பீமில் ட்ரா பண்ணியிருப்போம். இதுதான் வந்து டவுன்வர்ட் ஃபோர்ஸ். ஸோ டபிள்யூன்ற downward force is acting at the free end of the beam. So one end is fixed, another end is free. It is called as the cantilever beam. So cantilever beamல free endல ஒரு பாயிண்ட் லோடு ஆக்ட் ஆகிட்டுருக்கு. சரி, இந்த ஒரு பாயிண்டில் வந்து மட்டுமே அந்த ஒரு வெரி ஸ்மால் ஏரியாவில் அந்த லோடு இஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். வெரி ஸ்மால் ஏரியாவில் மட்டும் அந்த லோடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டுச்சுன்னா அந்த லோட் பேர் தான் பாயிண்ட் லோடு. ஸோ செகண்ட் ஒன் இஸ் த யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட். ஸோ யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட்னா எப்படி நம்ம ட்ரா பண்ணணும், ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராப்ளத்துலலாம் இந்த மாதிரி தான் ட்ரா பண்ணியிருப்போம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் லோடுன்னு தெரியணும். ஸோ அதுக்கு தான் எக்ஸாம்பிளுக்கு இந்த டயக்ராம் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இட் இஸ் த யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட் எப்படி இருக்குன்னா, ஸோ ஒரு குவான்டிட்டி ஆஃப் லோட் இஸ் ஆக்டிங் ஓவர் அ லென்த் ஆஃப் த பீம். ஸோ அந்த லோட் வந்து எவ்வளோனா த ஸ்ப்ரெட் இன் யூனிஃபார்ம்லியாக ஒவ்வொரு லென்த்துக்கு வந்து இது டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட். அண்ட் இட் இஸ் ரீப்ரசன்டட் அஸ் அ W per meter ரன். Wங்கிற ஃபோர்ஸ், மீட்டர்னு டிஸ்டன்ஸை சொல்கிறோம். இன் ரன்னா ரன்னிங்காக வந்து இந்த ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் ஷியர் ஃபோர்ஸ். ஷியர் ஃபோர்ஸ்னால் என்னென்னு முதல்ல டெஃபினிஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோன்னா சம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஷியர் ஃபோர்ஸ் மீன்ஸ் த algebraic sum of all the forces acting at the left or right of the section is known as the shear force. ஒரு பாயிண்ட் இருக்கும் பீமில். ஸோ அந்த பாயிண்டில் வந்து ரைட் செக்ஷன் அண்ட் லெஃப்ட் செக்ஷன் இருக்கும். அந்த ரெண்டு போர்ஷனையும் சேர்த்து ஃபுல்லாக எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோர்ஸஸ் இருக்குது, அந்த நம்பர் ஆஃப் ஃபோர்ஸஸ் அண்ட் குவான்டிட்டி ஆஃப் ஃபோர்ஸஸை ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டோன்னா ஸோ அதுக்கு பேர் தான்
summation of all the forces at the point at பேர் தான் shear force அப்படின்னு சொல்கிறோம். bending moment is the algebraic sum of movements. ஸோ அங்கே ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த பெண்டிங் மூமெண்ட்டில் வந்து மூமெண்ட்டை வந்து எல்லாத்தையும் அல்ஜிப்ரேட் பண்ணோம்னா அதுக்கு பேர் தான் பெண்டிங் மூமெண்ட். movements which is acting to the left or right of the section is called as the bending moment. And the bending moment இதை எப்படி find out பண்ணணும், force into the perpendicular distance. அதாவது ஃபோர்ஸ் வந்து எப்படி ட்ரான்ஸ்வர்ஸ்லி ஃபோர்ஸ் அப்ளை ஆகுது. ஸோ பெர்பெண்டிகுலர்னா ஹரிசாண்டல் டிஸ்டன்ஸ் பீமுக்கு, சரியா? ஸோ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு பெண்டிங் மூமெண்ட் கிடைக்கும். ஸோ இதில் மெயினாக வந்து ப்ராப்ளம் பார்க்குறது. ஸோ இதில் நம்ம மெயினாக ப்ராப்ளம்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சைன் கன்வென்ஷன் பார்க்கணும். பீமில் எப்படி கன்சிடரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அந்த டயக்ராம் மட்டும் மெமரி பண்ணிக்கோங்க. இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை நான் ப்ராப்ளம் செய்யும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது ஒரு பீம் எலிமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. ஹரிசாண்டல் எலிமெண்ட்டு தானே பீம். ஹரிசாண்டலாக ஒரு ஹரிசாண்டல் லைன், இதுதான் பீம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பீமில் வந்து ரைட் சைட் அப்வர்ட், ஸோ இந்த மாதிரி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ரொட்டேஷன் வந்து இப்படியெல்லாம் உங்களுக்கு லோடு அப்ளை ஆகுது. ஸோ உங்களுக்கு ரொட்டேஷன் பேசிஸை வந்து சைன் கன்வென்ஷனுக்காக ரிமெம்பர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஈஸி வேயை ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ லெஃப்ட் சைடு அப்வர்ட் ரொம்ப முக்கியம். இந்த டயக்ராமை அப்படியே ரிமெம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ராப்ளம் நம்ம செய்யும்போது உங்களுக்கு இதை எப்படி அப்ளை பண்ணுறது, லெஃப்ட் சைட் டவுன்வர்ட் இஸ் கன்சிடர்ட் அஸ் அ பாசிட்டிவ் சைன். ஸோ இதுக்காக தான் இங்கே இந்த டயக்ராம் போட்டிருக்கேன். ரைட்டில் அப்வேர்டாகவும் லெஃப்டில் டவுன்வேர்டாகவும் இருக்கணும். ஸோ அதே போல் இது ஒரு பீம் கன்சிடர் பண்ணிக்கலாம் அதே பீமில். ஸோ இந்த பக்கம் ரொட்டேஷனாக இருந்தது அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடு அப்வேர்ட் அண்ட் ரைட் சைடு டவுன்வேர்டாக இருந்ததுன்னா இந்த கன்சிடரேஷன் ஆஃப் ஃபோர்ஸஸை ஃபுல்லுமே நம்ம எப்படி எடுத்துக்கணும், நெகட்டிவ்னு எடுத்துக்கணும் சைனில். ஸோ நம்ம ப்ராப்ளம் அப்ளிகேஷன் அப்போ உங்களுக்கு ரொம்ப 1 forces down